சளி, தும்மல், இருமல், ஜலதோஷம் இந்த மாதிரி என்னவா இருந்தாலும் இந்த ஒரு கோல்டன் மில்க் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு சரியாக போயிடும். ஸோ அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு எவ்வளோ பால் தேவையோ அதை வந்து எடுத்துக்கோங்க. அதோட கொஞ்சமாக வந்துட்டு டர்மரிக் அப்புறம் பிளாக் பெப்பர் வந்து ஆட் பண்ணி இதோட ஒரு சின்ன பட்டை ஆட் பண்ணிக்கோங்க. அது சின்னமன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து நீங்கள் ஹனி ஆட் பண்ணணும். எங்கள் வீட்டில் அவசரத்துக்கு ஹனி இல்லாதனால நான் ஒரு 2 டீஸ்பூன் போல் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். ஒன்ஸ் நீங்கள் எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அதில் இருக்க இதெல்லாம் வந்து மில்கில் இறங்கும். ஒன்ஸ் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு சளி பிடிச்சிருக்க டைமில் இது மாதிரி ட்ரிங்க் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரிலாக்ஸிங்காக இருக்கும். அவ்வளோதான் அந்த வீடியோ பார்த்ததுக்கு தேங்க்ஸ்.